நீங்கள் சேலத்தில் எலக்ட்ரீஷியன் அண்ட் பிளம்பர் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ மேலே தெரியுற என்னோட நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பாத்ரூமில் வந்து வால் மிக்சர் ஃபிட் பண்ணி போடுறது தான் வந்திருக்குங்க. இதில் பார்த்தீங்களா சுடு தண்ணி வந்து லெஃப்ட் சைட்லேயும் ரைட் சைடில் பார்த்தீங்களா பச்சை தண்ணியிலேருந்து பார்த்தீங்களா மிக்ஸ் ஆகி பார்த்தீங்களா ஸ்ட்ரெயிட்டாக வந்து சவருக்கு வந்துடும். சவர் வந்து டாப்பில் வச்சுருக்காங்க, காங்கிரீட்டில் வந்து ரூப்பில் ஸ்ட்ரெயிட்டாக தலைக்கே ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. இதேமாரி பார்த்தீங்களா கீழே வந்து பார்த்தீங்களா ஹெல்த் கன்னு ப்ளஸ் பக்கெட்டில் பிடிச்சிக்கலாம். இது வந்து பார்த்தீங்களா கிளாசெட்டோட இன்புட். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஃபாலோ பண்ணிடுங்க. இது வந்து பார்த்தீங்களா வாஷ் பேஷனுக்கு வந்து பார்த்தீங்களா லைனு வாஷ் பேஷனு ப்ளஸ் மிரர் பாயிண்ட்டு. நீங்கள் அதேமாரி எந்த ஊர்லேருந்து என் வீடியோ பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க.